வணக்கம் சார். உங்க பேர் சொல்லுங்க. என் பேர் சண்முக சுந்தரம். எங்க சார் வரீங்க? நாங்கள் திருநகர் ஏரியாவிலேருந்து வரோம். திருநகர் எக்ஸ்டென்ஷன் ஹரியந்த நகர். நான் வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து இன்ஜினியர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து கொஞ்ச நாளாக வந்து ஒரு 2 இயர்ஸ் முன்னே வந்து எனக்கு பிபி இருந்தது. ப்ளஸ் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொன்னாங்க. பிளட்டு வந்து ஒரு டைட் ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம். பிபிக்கும் மருந்து சாப்பிட்டுருந்தேன், கொலஸ்ட்ராலும் சாப்பிட்டுருந்தேன். இது பிரச்சனை இருந்தது. கொஞ்சம் இரணியா இருந்தது கொஞ்சம் எனக்கு. எத்தனை வருஷமா சார் இருக்கு? இரணியா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 7 இயர்ஸாக இருக்குது எனக்கு. அது மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாங்க. மெடிசன் எடுக்கல, மெடிசன் கிடையாது, ஆப்ரேஷன் தான் சொன்னாங்க. அது சரி, இங்கே வந்து பிறகு சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ண பிறகு அவர் வந்து இது மாதிரி வந்து தேவைப்படாது, ஆப்ரேஷன் தேவைப்படாது, நீங்கள் வந்து இங்கே டச் எடுங்க அப்படின்னாரு. குமார் சார்கிட்ட வந்து ஒரு 3 ஸ்டார்டிங்லேருந்து எடுத்துக்கிட்டேன். அவர் 3 வருஷமா அவர்கிட்ட எடுத்துக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் மெடிசன் எடுக்கலையே, தலைவலி, ஜுரம், எதுக்குமே மெடிசன் எந்த மெடிசனும் எடுத்து கிடையாது. பிபி வந்து இப்போ கண்ட்ரோலாக இருக்குது. ஏன்னா எங்கள் ஆஃபீஸில் வந்து எனக்கு செக் பண்ண ஃபெசிலிட்டிஸ் இருக்காங்க. நான் வந்து வீக்லி ஒன்ஸ் செக் பண்ணும்போது வந்து பிபி வந்து நான் 120/80 பர்ஃபெக்டாக இருக்குது. மீன் 160 கண்ட்ரோலில் வந்து 150 160 மாறி மாறி வரும். வந்து 120 எப்போ பார்த்தாலும் 120 கரெக்டாக இருக்கும். 120 மாதம் வயிறு எரிச்சல் இருக்கும். அது ஒரு டைமாக சாப்பிட்டு இருப்பேன். அப்போ வந்து மறந்துட்டுனா அது ஒரு டென்ஷனாக இருக்கும். இப்போ அதெல்லாம் கிடையாது. அதுக்காகவே வந்து வீட்டில் வந்து கயிறு எடுத்து தொங்க விட்டுருப்போம் பையில், மறந்து போகிற சொல்லி கண்ணு எடுத்தாலும் தெரியணுன்றதுக்காகவே. இப்போ அதெல்லாம் வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிவிட்டு ஃப்ரீயாக தூங்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி தூக்கம் நல்லா ஃப்ரீயாக வருது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது பேஸ் பண்ணி எங்கள் மிஸ்ஸஸ்க்கும் கூப்பிட்டு வந்தேன். அவங்களுக்கு வந்து இங்கே போனில் வந்து C5C6 அது வந்து ரொம்ப கம்ப்ரஸ் ஆகிட்டு நரம்பு வந்து பல்ஜ் ஆகிட்டு இருந்தது. அது வந்து மியாட்லாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. மியாட் ஆப்ரேஷன் பண்ணோன்னா வந்து ஒன்று ஓகே ஆகும், ஆனால் நாட்டு ஓகே ஆகும், ஏதோ ஒன்றா கோமா செய்து வரலாம். ஏன்னா வந்து சக்ஸஸ் ஆனதான் ஆச்சு, சக்ஸஸ் ஆனலாம் ப்ராப்ளம் சொன்னாங்க. ஐயாட்ட ஸ்கேன்லாம் கொண்டு வந்தேன். அதாவது வேண்டாம் நீங்கள் பார்க்கலாம் சொல்லிட்டு 2 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கோம். டேப்லெட்லாம் பார்த்தீங்கன்னா வீக்லி மின்ட்லாம் வந்து 1000 rupees டேப்லெட் வாங்க. அதெல்லாம் கிடையாது. டேப்லெட் சாப்பிட்டா வயிறு வச்சுருந்தவங்க. இப்போ டேப்லெட் இல்லாமல் அவங்ககிட்ட கேட்கலாங்களா? வணக்கம் மேடம், உங்கள் பேர்? கல்பனா. ஓகே, நாங்கள் திருநகர்லேருந்து வரோம். சரி, எனக்கு வந்து அதான் நெக் பெயின் இருந்தது, தைராய்டு ப்ராப்ளம், இர்ரெகுலர் பீரியட் ப்ராப்ளம் எல்லாம் இருந்தது. ஐயாட்ட இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்து ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டேப்லெட் சுத்தமாக எடுக்கிறதே கிடையாது. எப்போது ஃபீவரு, ஹெட்டேக்கு, ஸ்டமக் பெயின் அது மாதிரி வந்ததுன்னா அவர்கிட்ட ஹீலிங் வாங்கிட்டோம்னா சரியாக போயிடும். சரி, நீங்கள் உங்கள் ஃபேமிலி யாரும் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு? யாருமே கிடையாது. எங்கள் 2 சன்ஸும் வந்து வீசிங் ப்ராப்ளம் இருந்தது. சின்ன பெரியவெல்லாம் வந்து பஃப் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாம் வந்து ஐயாட்ட அவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு சுத்தமாக பஃப் எடுக்கிறது கிடையாது, டேப்லெட் எடுக்கிறது கிடையாது. இல்லை 15 days ஒன்ஸ், வீக்லி ஒன்ஸ், அப்படி எப்போ ப்ராப்ளமோ அது மாதிரி வந்து. என்ன வயசாகுது உங்கள் பையனுக்கு? இப்போ 15 years, இது 14 இப்போ. ஓகே, என்ன படிக்கிறாரு? 9th இப்போ போயிருக்கான். எத்தனை வருஷமா இருக்கு அவனுக்கு? வந்து இப்போ பிறந்து 3 monthsலேருந்தே இருந்தது வீசிங் ப்ராப்ளம். அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகும். உடம்பு சரியில்லாதப்போ போவோம், பஃப் தருவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, ரெகுலராக நீங்கள் வந்து பஃப் யூஸ் பண்ணுங்க, ஒரு 2 years 3 years யூஸ் பண்ணணும். சின்ன வயசுலேயே பஃப் யூஸ் பண்ணணும்? சின்ன வயசுலேருந்து உடம்பு ப்ராப்ளம் வரும். அதாவது உடம்பு முடியாது அப்படிலாம் டாக்டர்கிட்ட போவோம், மெடிசன் எடுத்துப்போம். அதுக்கப்புறம் நல்லா ஆகிடும். வெளியே எங்கன்னா போனால் டஸ்ட் அலர்ஜி இது மாதிரி ஆனால் உடனே உடம்புக்கு ஒத்துக்காது, வீசிங் வந்துடும். ஒரு சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு எது சாப்பிட்டாலும் ஒத்துக்காது, அது இது மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, டாக்டரை நீங்கள் வந்து இது பஃப் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 years கொடுத்தாங்க கண்டினியூஸாக. டெய்லியுமே காலையில் ஒன்று, ஈவினிங் அது மாதிரி பஃப் எடுத்துகிட்டு இருந்தான். இப்போ ஐயாட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்ததுல வந்து சுத்தமாக பஃபே யூஸ் பண்ணுறதில்ல. சரி, ஒரு மெட்டாசின் கூட யூஸ் பண்ணது கிடையாது. சப்போஸ் ஃபீவரு, காஃப், கண்டினியூஸ் காஃப் இருந்தப்போ கூட இவர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாக போச்சு. இப்போ நீ எத்தனை வருஷம் நான் எடுத்துட்டு இருக்கேன் ட்ரீட்மெண்ட்? குமார் சாம்சன் 2 years எடுத்துட்டு இருக்கேன். இந்த 2 years நீ எந்த பஃப் மெடிசன் எடுத்தது கிடையாது. ஏதாவது கஷ்டங்கள் வரும்போது என்ன பண்ணுவீங்க? சார்கிட்ட வந்து தொடுச்சிச்சு எடுத்துப்பீங்களா நீங்கள்? சரி, இப்போ 3 வருஷமா உங்கள் ஃபேமிலி கம்ஃபர்டபுளாக இருக்கா சார்? இந்த தொடுச்சிக்கிச்சை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? எல்லாரும் தெரியணும், எல்லாரும் தெரிஞ்சு இது எல்லாம் எடுத்தால் வந்து நோய் இல்லாமல், அதாவது நம்ம இந்த உலகம் வந்து நோயே இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி மருந்து இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா மருந்து வந்து ஏகப்பட்ட இன்றைக்கி என்ன சொல்கிறது, ஏமாத்தல், டாக்டர் பண்ணாலே வந்து பயமாக இருக்குது. இங்கே பயம் இல்லாமல் ஹாப்பியாக வரும். அங்கே போனால் என்ன சொல்லுவாங்களோ பயம் இருக்கும். அப்புறம் கண்டினியூவாக வந்து ஏகப்பட்ட மருந்து, சும்மா சின்ன விஷயம்னாலும் ஒரு 1000 2000 மருந்து எடுத்துறாங்க. அதெல்லாம் எல்லாமே இருக்குது. உங்கள் ஃபேமிலி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. உங்கள் மருத்துவ செலவு மாதம் எவ்வளோ சார் ஆகும்? நீங்கள் முன்ன எல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ஆயிடுச்சு. 2000 இப்போ கம்மி. இப்போ எவ்வளோ? இப்போ 800 rupees 15 days கம்மி எடுக்கணும். ஓகே, இந்த
இந்த சிகிச்சை பத்தி என்ன சார் நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கு. ஓகே, நீங்க நிறைய பேர் சொல்லியிருக்கீங்களா? நிறைய பேர் எங்கள் ஃப்ரெண்ட்ஸே ஒரு 9 வந்துருவாங்க, 30 பேர் வந்துருப்பாங்க. 30 பேர் ஒரு ஃப்ரெண்டு தான். தனுஷேகர், மணி செல்வராஜ் அவங்க ஃபேமிலி பார்க்குறாங்க. அப்புறம் என் கம்பலேருந்து ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ்லாம் வராங்க. ஒரு கான்ஃபிடென்ட் வந்து மெடிசன் இல்லாமல் ஒரு ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருக்காங்க. கண்டிப்பாக வர வச்சு தான் கன்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, நன்றி சார். ஓகே, தேங்க்யூ.